தமிழக மக்களுக்கு வணக்கம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு வழியா அன்னைக்கு நடக்கும் இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி நேத்து அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அப்ப கிட்டத்தட்ட சட்ட ரீதியா அவருக்கு மாரடைப்பு அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னா மருத்துவர்கள் எல்லாமே அரசு மருத்துவர்கள் தான் செஞ்சிருக்காங்க. அதுல நாம எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வைக்க முடியாது. அது நியாயம் இல்லை அப்படிங்கிறதும் கூட. ஆனா மக்கள் கிட்ட ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் இருக்கு. நேற்று கூட வெளியில சில நபர்கள்ட்ட பேசும்போது பாவையா இருந்தாலும் நல்லாதான் இருக்காரு, ஏதோ இந்த கேஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காக போய் இப்படி நடிக்கிறாங்க, நல்லா இருக்க மனுஷனுக்கு இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் மக்கள் பேசுறாங்க. அவங்க கிட்ட நம்ம விளக்கம் சொல்லியோ அப்படிலாம் இருக்காது. யாராவது ஒண்ணுமே இல்லாததுக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணிப்பாங்களா? இதெல்லாம் சும்மா நம்மளா பள்ளிக்கிறதா, உண்மையிலேயே அவருக்கு ஏதாவது வந்திருக்கலாம், இல்லை ஒரு பதற்றம் இருந்திருக்கும். ஏன்னா ஏகப்பட்டதை அடித்து வச்சிருக்காங்க. 10 ரூபா பாலாஜி அப்படிங்கிற பேரே வாங்கியிருக்காரு. அதனால ஒரு பதட்டத்தில் மாட்டிப்போமோ அப்படிங்கிற ரேஞ்சில் ப்ரெஷர் அதிகமாகி ஒரு டிப்ரெஷனில் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு சொல்லி தான் மக்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய வச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி யாரும் அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ மக்களோட மனநிலை அப்படிங்கிறது இருக்குது. சரி, இப்போ செந்தில் பாலாஜி அந்த துறையை விட்டு நீக்கப்பட்டுட்டாரு அமைச்சரவையில். ஆனால் இலாக்கா இல்லாமல் தொடரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நேற்று மாநிலம் முழுக்க அதிமுகவினர் செந்தில் பாலாஜி பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நடத்தினாங்க. ஆனால் இதில் நமக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது ஒரு திட்டம் சார்ந்து அரசையே நீங்கள் விமர்சிக்கலாம். தனி ஒரு மனிதன் செந்தில் பாலாஜியை விமர்சித்தா அது அந்த ஆளுக்கு விளம்பரமாக தான் இருக்கும். அதனால் தனி ஒரு செந்தில் பாலாஜியை விமர்சித்து பெரிய ஆளாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட மனப்பான்மை. ஆனால் மழை விட்டும் தூவானம் விடாத குறையா இன்னமும் பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படிங்கிறது வாங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ செந்தில் பாலாஜி மூலமாக மேலிடத்துக்கு போச்சு அந்த 10 ரூபா. இன்னைக்கு யார் மூலியமாக போகுது? கரூர் கம்பெனிக்கு மாற்றா அடுத்து இப்போ முத்துசாமி சார்பாக ஈரோடு கம்பெனி அப்படின்னு ஒன்று வந்திருக்கும் போல இருக்கு. சரி, இப்போ அது கூட முக்கியமான விஷயம் இல்லை, ஏன்னா எல்லாமே கடந்து போயிடுச்சு. அதன் பிறகு இன்னும் நிறைய ஆப்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. இவங்க தப்பிச்சிடலாம் முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட பிஜேபிக்கும் திமுகவுக்குமான டீல் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. என்னது, பிஜேபிக்கும் திமுகவுக்கும் டீல் முடிஞ்சிருச்சா? இப்பா திராவிட மாடல் பாசிச பாஜகவை அடித்து விரட்டாமல் ஓட்டாதுப்பா. இது பெரியார் மண். இங்கே வந்து எப்படியா சங்கிகள் காலூன்லாம் பிஜேபியை திமுக அடித்து விரட்டாமல் விடாது, நீ நம்ம பிஜேபி திமுகவோட டீல் பேசிக்கிச்சுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே அது உண்மை அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏன்னா இன்னைக்கு திராவிட மாடல் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு போகிறாரு. பீகாரில் போய் நிதிஷ்குமார் தலைமையில் ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிறது கூட்டப்படுது. அதாவது நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது எப்படி சொல்லப்படும்னா, பிஜேபிக்கு எதிரான சக்திகள் எல்லாமே ஒருங்கிணையணும் அப்படின்னு இவங்க பேசுவாங்க. வழக்கம் போல் ஆர்எஸ் பாரதி மீடியாக்களும் அப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா இந்த மாலை முரசு செய்தியை பாருங்களேன் நீங்களே. நிதிஷ்குமார் நேற்று வரவே இல்லை, ஆனால் நிதிஷ்குமார் வந்து கலைஞர் கூட்டத்தை திறந்து வச்சாருன்னு பச்சை பொய்ய ஹெட்லைனில் நியூஸ் போடுறானுங்க. இப்படி தான் நம்ம மீடியாவோட லட்சணம் இருக்கு. அப்போ இதே மாதிரி பொய் புழுவக்கூடிய மீடியாக்கள் தான் பிஜேபிக்கு எதிரான சக்திகள் எல்லாம் ஒன்று திரளுது அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் காங்கிரஸும் கலந்துக்கிறது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் திரைமறைவில் என்ன பேசப்படுது அப்படின்னா, காங்கிரஸை திமுக கலட்டி விடணும், தேசிய அளவில் 3வது அணின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்க கத்திக்கிட்டு போங்க, அது பிரயோஜனப்படாட்டியும் மக்களை ஏமாத்துறதுக்கு ஒன்று வேணும்ல. ஏன்னா இப்போ காங்கிரஸை திமுக கலட்டி விட்டால் உங்கள் சார்பாக பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிம்பாங்க. ஸ்டாலின் தான் பிரதமர் வேட்பாளர், இந்தியாவுக்கு பூரா விடியல் கிடைக்குது அப்படின்னா திமுக காரனே அதை நம்ப மாட்டான். அதனால வேற யாராவது ஒருத்தர் பிரதமர் அப்படின்னு காட்டணும் இல்லையா? அதனால அதிகபட்ச தொகுதிகளை ஜெயிக்கக்கூடிய கட்சியில் யாராவது ஒருத்தர் பிரதமர் ஆகும், நாங்கள் தேசிய அளவில் 3வது அணி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. காங்கிரஸ் கலட்டி விடப்பட போகுது. ஏன் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேருந்து கலட்டி விட்டா பிஜேபிக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிஜேபிக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கி அப்படிங்கிறது கிடையாது. இப்பவும் கூட தனிச்சு நின்னா நோட்டோவுக்கு கடுமையான போட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல தான் பிஜேபி அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இந்த பக்கம் அதிமுக கூட அவங்க கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு திராவிட மாடல் ஆள்ற லட்சணத்துக்கு ஒரு 20 சீட்டு அவங்களுக்கு தேரும். என்ன 20 சீட்டு தேருமா? எப்படி தேரும் அப்படின்னு. ஏன்னா இங்கே பிஜேபிக்கு ஓட்டு விழுவாது. பிஜேபி அதிமுகவுக்கு ஒரு சுமையாக தான் இருக்க போது அதை மையப்படுத்தி அதை காரணமாக வச்சு திமுக ஒரு 20 தொகுதியை ஜெயிச்சிருவாங்க. அந்த 20ல் காங்கிரஸுக்கு ஒரு 2-3 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேசிய அளவில் ஆட்சி அமைக்கிறதுக்கு தமிழகத்திலேருந்து 20 சீட்டு காங்கிரஸுக்கு போகுது அப்படிங்கிறத சுத்தமாக பிஜேபி விரும்பலை. இதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, மரியாதையாக காங்கிரஸை கலட்டி விட்டுட்டு தனிச்சு நில்லுங்க அப்படின்னு இப்போ டீல் பேசி முடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்காக தான் நேற்று அங்கேருந்து கிளம்பி வந்தாங்க. இப்போ
இவர் கிளம்பி அங்கே போகிறாரு. இதுதான் நடக்குது. இதில் அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகம் முழுக்க 500 டாஸ்மாக் கடைகள் மூடப்படுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு அந்த 500 கடைகளும் மூடப்பட போகுது. சரி, இந்த 500 கடையை மூடிட்டா என்ன நடக்கும்? கொஞ்சம் லாஜிக்காக யோசிச்சு பாருங்களேன். 500 கடையை மூடிட்டா அப்படியே குடிக்கிறவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட போதா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நகர்ப்புற பகுதியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கிராமம், அங்கே சுற்று வட்டாரத்தில் ஒரு 20 கிராமம் இருக்கும். அந்த 20 கிராமத்துக்கு மையப்படுத்தி எங்கேயாவது ஒரு கிராமத்தில் ஒரு டாஸ்மாக் கடை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ 500 கடைகள் மூடப்படுது அப்படிங்கிறது விற்பனை குறைவாக உள்ள கடைகள் தான் மூடப்படுது. இப்போ நகர்ப்புறத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்கிற கிராமத்தில் ஒரு கடை மூடப்படுது அப்படின்னா அந்த பகுதியை சேர்ந்தவர்கள்லாம் தெரிஞ்சிட போகிறது கிடையாது. அங்கே ஏதாவது பெட்டி கடையில் வச்சு பாட்டில் ஒரு 20 ரூபா 30 ரூபா கூட வச்சு விற்பான். இது கள்ள மது அப்படிங்கிற மாதிரி தான் புழங்க போகுது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த 20 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நகர்பகுதிக்கு வந்து டாஸ்மாக் கடையில் குடிச்சிட்டு தான் போவாங்க. டாஸ்மாக் மொத்தமாக மூடப்படாத வரை இதை தடுக்க முடியாது. இப்போ 20 கிலோமீட்டர் அவன் பயணம் செஞ்சு வந்து குடிக்கிறான் அப்படின்னா, குடிச்சிட்டு குடிபோதையில் வண்டி ஓட்டி கீழே விழுந்து அடிபட்டு சாகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிறையா இருக்குது. விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுபோக நம்ம திராவிட மாடல் அரசாங்கப்படி இந்த பக்கம் சரக்கை வித்துட்டு இந்த பக்கம் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் போட வேண்டிய வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவனோட வருமானம் அப்படிங்கிறது ஒரு 200 ரூபாய்க்கு குடிக்கிறான். இப்போ அது போதாதுன்னு ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்து தான் நகர்பகுதியில் வந்து சரக்கு வாங்கணும். அதுபோக 10,000 ரூபா ட்ரிங்க் அண்ட் டிரைவுக்கு ஃபைனும் கட்டணும். இப்படி அடுத்தடுத்து சம்பவங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடக்கும். அதுபோக இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அனுமதி பெறாத டாஸ்மாக் பார்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ அப்படியே அடுத்தடுத்து வேகமாக ஸ்டெப் எடுக்கிற மாதிரி மூடி விட்டுருக்காங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, டாஸ்மாக் மதுப்பிரியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குடிக்கிறதுக்கு இடம் கிடையாது. எல்லாரும் வீட்டுக்கு போய் வாங்கி வச்சு குடிச்சா விளக்கமா தேடி தான் விழுவோம். அப்போ என்ன பண்ணுறாங்க, வாங்கிட்டு அங்கங்கே நின்று சாப்பிட்டு போவோம். அப்போ அந்த பாட்டிலை அங்கங்கே வீசிட்டு போகிறாங்க. நடு ரோட்டில் ரோட்டு ஓரத்தில் நின்று குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது? ரோட்டு ஓரத்தில் குடிச்சிக்கிட்டு இருப்பான். குடிச்சு போதையில் எதையாவது ஒம்பளப்பான், இல்லை குறுக்க நெருக்க ஓடுவான், இல்லை நடு ரோட்டில் உழுந்து கிடப்பான். இப்படி பார் வசதி இல்லாதால இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படிங்கிறது நடக்குது. அனுமதி இல்லாத பாரை மூடுன நீங்கள் அதுக்கு ஒரு தற்காலிக அனுமதி கொடுத்து அந்த பணத்தை அரசை நோக்கி திருப்பணும் அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு வரமாட்டேங்குது. பாரை மூடணுன்னா டாஸ்மார்க்கையும் சேர்த்து தானப்பா நீங்கள் மூடணும். அதுதானப்பா நியாயம். இப்போ தேவையில்லாமல் நடு ரோட்டில் குடிச்சிக்கிட்டு இருக்கான். காவல்துறையினர் அந்த நேரத்தில் வேற வழி இல்லை, குடிக்கிறவனை வச்சு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குடிகாரன் தன் காசையும் இழந்துட்டு கவர்மெண்ட் கிட்ட அடியும் உதையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். கண் முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய சம்பவங்கள் நடக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கொடைக்கானல் டூர் போயிருந்தோம். ஒரு 3 நாள் சுற்றுப்பயணமாக. அங்கேயும் திராவிட மாடல் பல சேட்டைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கொடைக்கானல் அப்படிங்கிறது ஒரு சுற்றுலா தலம். பார் வசதி இல்லை அப்படிங்கிறதால சுற்றி பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலையும் குடிகாரர்கள் குடிச்சிட்டு பாட்டில் வீசி போட்டு போயிருக்காங்க. எங்கே போனாலும் பாட்டிலாக கிடக்கு. என்னப்பா ஒரு சுற்றுலா தலத்தில் இப்படி இருக்குது? இப்படி தான் ஒரு சுற்றுலா தலத்தை வச்சிருக்கிறதா? இதில் பாட்டிலுக்கு 10 ரூபா ஸ்டிக்கர் ஒட்டி ரிட்டர்ன் கொடுக்கணும். பார் இருந்தால் தான்ப்பா அந்த இடத்துல குடிச்சிட்டு போய் பாட்டில் ரிட்டர்ன் கொடுப்பான். குடிக்கிறதுக்கு பார் இல்லை. அவன் எங்கேயோ காடுகரையில் போய் உட்காந்து குடிச்சிட்டு 10 ரூபாய்க்காக மறுபடியும் டாஸ்மாக் கடைக்கு போவான்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? நடக்கிறது இல்லையே. அங்கங்கே பாட்டில் கிடக்கு. அதே மாதிரி கிராமப்புறங்களில் விவசாய நிலங்கள் ஃபுல்லாக பாட்டில்கள் கிடக்கு. விவசாயமே பண்ண முடியாது போல இருக்குது. வெறுங்காலோட விவசாயி வயலில் இறங்கினான்னா காலை கிழிச்சிக்கிட்டு தான் வெளியில் வரணும். அந்த அளவுக்கு பாட்டில்கள் அப்படிங்கிறது ஊடுருவிக்கிட்டு இருக்கு. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் கொடைக்கானலில் சந்தித்த விஷயம். இந்த புகைப்படத்தை பாருங்க. கொடைக்கானல் மலைக்கு ஏறுற வழியில் பெருமாள் மலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. ஊர் பேர் என்ன? பெருமாள் மலை. அந்த ஊரில் இருக்கக்கூடிய சர்ச்சோட புகைப்படம் தான் இது. இயேசு கிறிஸ்துவோட கையில் முருகனோட வேல். இது என்ன மாதிரியான ஒரு திணிப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முருகனோட வேல் இயேசு வச்சிருக்காரு. அப்போ இவர் முருகேசுன்னு சொல்லிடலாமா? அப்படித்தானே நம்ம பேச வேண்டியது இருக்கு. அதாவது எந்த சித்தாந்தப்படி, அதாவது பைபிள், நம்ம வந்து மத விஷயங்களில் பேசுறதே கிடையாது. பைபிளை பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்கள் பைபிளில் இல்லாத ஒன்றெல்லாம் எதுக்காக இங்கே இருக்கக்கூடியவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? கிறிஸ்துவ நாடுகளில் இது மாதிரியான செயல்கள்லாம் எங்கேயுமே அனுமதிக்கப்படுறதில்லை. ஆனால் இங்கே இது மாதிரி தேவையில்லாத சர்ச்சைகள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுபோக இன்னொரு மிக முக்கியமான விஷயம், கொடைக்கானலில் லேக்குக்கு பக்கத்தில் இருக்கிற பார்க்கிங்கில் கட்டாய வசூல், அராஜக வசூல் நடக்குது. பில் இல்லாமல் வசூல் பண்ணக்கூடிய வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த பகுதியில் எந்த விதமான அடிப்படை வசதி அப்படிங்கிறதுமே இல்லை மக்களுக்கு. சாதாரணமாக ஒரு கழிப்பிட வசதி இல்லை. ஒரு சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னா கூட அதுக்கும் 5 ரூபா கொடு 10 ரூபா கொடுன்னு வாங்கிட்டு இருக்காங்க.
ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல மக்களை எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதுபோக அங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்கள், அந்த டெண்டர் எடுக்கிறவங்க, அங்கே பார்க் பண்ணக்கூடிய டிரைவர்களை மிரட்டுறது, வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை மிரட்டுறது, இந்த மாதிரியான வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை செய்யக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவினர் மட்டும்தான் கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க. அப்போ அவங்க தான் அந்த வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால ரொம்ப சர்வசாதாரணமாகவே யூகிக்க முடியுது. இப்படி திருமண திசை பூராம் இது மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட கூச்சப்படவே இல்லாமல் இந்தியாவோட நம்பர் 1 முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு எந்த வாயை வச்சுக்கிட்டு எந்த முகத்தை வச்சு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த ஆட்சி நல்ல ஆட்சி அப்படின்னு சொல்லிடலான்னு தான் எனக்கும் ஆசை. ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நல்ல விஷயம் அப்படின்னு ஒன்று தென்படவே இல்லையே. ஒருவேளை அப்படி ஏதாவது தென்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் பேசுவோம்.